எல்லாருக்குமே ஒரு சில்லான வணக்கங்க. ஊட்டி எப்பவுமே ஸ்பெஷல் தாங்க, ஆல்வேஸ். அதுவும் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு சொல்லவே வேணாம். போர் அடித்தா ஊட்டி போகிற கோயம்புத்தூர்காரண்டான்ற மாதிரி எட்ரா மச்சான் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு காலைல முடிவு பண்ணி பிளான் பண்ணிங்கலாம் போவோம். காலேஜ் படிக்கும்போது சொல்லுவாங்கள்ல, டீ குடிக்க ஊட்டி போவோம் அப்படிங்கலாம். ஸோ அந்த மாதிரி தாங்க. எப்பவுமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஈஸி கோயிங்காக ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் ஊட்டி. ஸோ அங்கே போகும்போது ரோட் ட்ரிப். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஐ பிலீவ் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா போய் சேர்கிற இடத்த விட எப்பவுமே வந்து போகிற வழி தான் வந்து பயணம்னு நான் நம்புவேன். ஸோ அதனால் அப்படிப்பட்ட ரோட் ட்ரிப் போகிற வழியில் என்னென்னலாம் ப்ளசண்ட்டாக நான் பார்த்தேன் அப்படின்றத ஜஸ்ட் ஒரு கிளிப்பிங்ஸாக உங்களுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வாட்டி நாங்கள் காலையிலே கிளம்பி ஒரு நேரத்தில் ஒரு 7 o'clock என்ன சொல்கிறது, ஃப்ரெண்டு கூட வண்டியை பிக் பண்ணிட்டு கிளம்பி போனோம். அப்படியே உருன்னு முறுக்கிட்டே போனோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிராஃபிக் இருந்துச்சு இடையில ஒரு சில இடத்துல. பட் எனக்கு எப்பவுமே வந்து ஊட்டியோட ஹேர்பின் பென் வந்து எப்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனாகவே தோணும். பிகாஸ் ஏன்னா வந்து ரொம்ப வளைஞ்சு நெளியறதுக்கெலாம் இடம் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப என்ன சொல்கிறது, இப்போ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரோடெலாம் ப்ராடன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே பீங்க 4 வீலராக இருக்கட்டும் இல்லை 2 வீலராக இருக்கட்டும் சமாளித்து போகலாம், அடித்து இது பண்ணிட்டு போகலாம். ஸோ பார்த்திங்களா மிஸ்ட் ஆக்சுவலாக ஆன் த வேல. இது ஆல்மோஸ்ட் குன்னூர் க்ராஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் எடுத்தது ஆக்சுவலாக. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ட்டு சூப்பராக காலையிலே ஃபார்ம் ஆயிருந்தது. ஈவன் இது ஒரு 8 o'clock மேலே எடுத்தது தான். பட் ஆனால் அவ்வளோ மிஸ்ட் இருந்துச்சு. மதியெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து மழை பெஞ்சு இன்னும் ரொம்ப நம்ம பேசினாலே மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிற மாதிரி வாயிலேருந்து போக வரும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ அதுவும் சூப்பரான ஒரு இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன பண்ணியிருப்பேன்னா, அங்கே தூரத்தில் ஒரு டவர் தெரியுது பார்த்திங்களா, அதை ஜூம் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக என் ஃபோனில் வந்து ஜூம் எவ்வளோ வரைக்கும் போகுதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணேன். 1x 2xன்னு சொல்லிட்டு அப் டு 20x வரைக்கும் போனேன். ஸோ பரவாயில்ல, மைண்ட் தெரிஞ்சாலும் வந்து அட்லீஸ்ட் இவ்வளோ அளவுக்கு ஜூம் பண்ண முடியுதே அப்படின்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இதை முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 o'clock கரெக்டாக மசினகுடி வரைக்கும் போனோம். போயிட்டு திரும்பி வரக்குள்ளே மழை செம்மையாக பிடிச்சிச்சு. ஸோ அதனால் அங்கேயே வெயிட் பண்ணி அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம். ஐயா பைக்கில் போகும்போது கொடை பிடிச்சிட்டு போகிறவரே வணக்கங்க அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் கிராஸ் பண்ணி ஸோ அப்படியே ஆல்மோஸ்ட் என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் மசினகுடி போயிட்டு அங்கேயும் மோஸ்ட்லி டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாமே ஊட்டிலையும் சரி மசினகுடியிலையும் சரி எல்லாமே க்ளோஸ்டாக இருந்துச்சு. முதுமலை அங்கே வைல்ட் லைஃப் சாங்சுரி அதுவும் வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் திரும்பி வரலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணோம். ஏன்னா மழை அதிகமாகிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ மசினகுடி ரோடும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆக்சுவலாக கல்லட்டி அப்படின்னு ஒரு வழி இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் கூகுள் மேப்பில் ஊட்டியிலேருந்து நீங்கள் பிச் பண்ணிங்கன்னா கல்லட்டி ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது வழியே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு கிராமத்தில் எஸ்டேட் ரோட்டுக்குள்ளெலாம் போகிற மாதிரி சூப்பராக இருக்குங்க. அந்த கேரட்லாம் பொறிச்சு குட்டாக வச்சுருப்பாங்க ரோட்டுலேயே. அந்த மாதிரிலாம் சூப்பராக ஒரு அட்வென்ச்சரஸாக இருந்துச்சு ஆக்சுவலாக அந்த ரோடெல்லாம். ஆனால் வந்து என்னென்னா நல்லா மழை பெஞ்சு தண்ணி நின்றுருந்துச்சுன்னா, ஏதாவது கார் வந்துச்சுன்னா நீங்கள் போனீங்கன்னா அவங்க அந்த சேத்து மேலே ஏற்றுனாங்கன்னா அந்த சேரு நம்ம மூஞ்சிலாம் போடும். அந்தளவுக்கு கொஞ்சம் டேமேஜான ரோடாகவும் தான் இருக்கும். பட் நாங்கள் தான் எல்லாமே பார்த்துட்டோமே, கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் மோஸ்ட்லி எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோன்றதுனால நாங்கள் வந்து சும்மா எங்களுக்கு வந்து ரோடு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். டிஃப்ரெண்ட்டான ரோட்ஸில் போகணும், டிஃப்ரெண்ட்டான இடங்களை பார்க்கணும், மனிதர்கள் அந்த மாதிரி நாங்கள் வந்து கொஞ்சம் அப்படி ட்ராவல் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த என்ன சொல்கிறது, பொட்டானிக்கல் கார்டன் இதெல்லாம் ஓப்பன் ஆகலை, என்ன ரீசன்ஸு, அங்கே இருக்கவங்களுக்கு இப்போல்லாம் என்ன ஆக்சுவலாக தொழிலாக வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே ரொம்ப மழை. இன்னும் பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறைகள் கண்டவாளம் இங்கே ஓடுது பார்த்திங்களா, மேலே கூடலூர் அங்கே பேஞ்ச மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கீழே ஊட்டி குன்னூர்லாம் வந்து செம்மையான தண்ணி. மார்னிங் போகும்போது இதெல்லாம் அப்படியே சுட்டாக வலிஞ்சிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஈவினிங் வரக்குள்ளே செம்ம மழை ஆயிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே அந்த கலரை பார்த்தாலே தெரியும்ல, அந்த மாதிரி ஒரு செம்மண் கலந்த ஒரு கலரோட வந்து சூப்பராக அப்படியே மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. திரும்பி வரும்போது லைட்டாக வந்து ஒரு இடத்துல வந்து பிரியாணி சாப்பிட்டு அப்படியே திருப்பியும் பைக்கு எடுத்து விட்டோம்னா வந்தோம். அண்ட் ஆல்சோ வந்து அனிமல்ஸ் அண்ட் இது பார்த்தோன்னு சொன்னேன் இல்லையா மசினகுடியில், அது வந்து இதுதான் ஆக்சுவலாக. மசினகுடியிலேருந்து டுவர்ட்ஸ் நம்ம கூடலூர் போனாலும் சரி, டுவர்ட்ஸ் மசினகுடியிலேருந்து பந்திப்பூர் ரோட்டில் போனாலும் சரி, ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-12 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து சூப்பராக இருக்குங்க. ரோடே செம்மையாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆன் த வேல போகும்போது அப்படியே வந்து தூரத்துலேருந்து ஷூட் பண்ணலாம் ஆக்சுவலாக. ஸோ மானெல்லாம் அப்படியே செம்மையாக அப்படியே சாப்பிட்டுட்டு செழிப்பாக இருந்துச்சு. அப்புறம் ஸோ யானையும் வந்து பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நாங்கள் ரோடு தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். பெரிய சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்க்காத சிம்ஸ் பார்க்காத போட் ஹவுஸான்ற மாதிரி
ஸோ அதை தாண்டி ரோடை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தேங்க்யூ.